வணக்கம் அண்ட் வெல்கம் டு தன்யா ரெசிபிஸ் தமிழ். எப்படி இருக்கீங்க? நலமா இருக்கீங்களா? இன்னைக்கு நம்ம பார்க்க போற ரெசிபி இட்லிக்கு மாவு அரைக்கும் போது அதுலேருந்து அரிசி மாவை மட்டும் எடுத்து ஒரு சூப்பரான கொழுக்கட்டை ரெசிபி தான் பார்க்க போகிறோம். அட்டகாசமான சுவையில் நல்ல சாஃப்டான கொழுக்கட்டை செய்யறதுக்கு நான் தேவையான பொருட்கள்லாம் எடுத்து வச்சிருக்கேன். இட்லிக்கு மாவு அரைக்கும் போது அரிசி மாவை மட்டும் ஒரு கப் எடுத்து வச்சுக்கலாம். இது அரிசி மாவு மட்டும் ஒரு கப் எடுத்து வச்சிருக்கேன். ஒரு 3/4 கப்பு வெல்லம், ஒரு அரிசி மாவு எந்த அளவுக்கு எடுக்கிறோமோ அதில் பாதி கப்புக்கு வேர்க்கடலையும் வெள்ளை எள்ளும் எடுத்திருக்கேன். நீங்கள் கருப்பு எள்ளு கூட எடுத்துக்கலாம். தேங்காய், எண்ணெய், இதுதான் தேவையான பொருட்கள். இப்போது ஒரு மிக்சி ஜாரில் வேர்க்கடலையும் வெள்ளை எள்ளும் சேர்த்து லைட்டாக ஒரு சுற்றி கொரகொரப்பாக அரைச்சி கொண்டு வந்துடலாம். ரொம்ப நைஸாக அரைச்சிடக்கூடாது. கொரகொரப்பாக இருந்தால் தான் சாப்பிட்றதுக்கு நல்லாயிருக்கும். இந்த மாதிரி கொரகொரப்பாக அரைச்சி கொண்டு வந்தாச்சு. இப்போது ஒரு பேனில் நான்ஸ்டிக் கடாய் யூஸ் பண்ணிக்கோங்க, அப்போ ஒட்டாமல் வரும். ஒரு 2 ஸ்பூன் எண்ணெய் ஊற்றி இப்போது அரைச்சி வச்சுருந்த இட்லி மாவு ஒரு கப்பை எடுத்து பேனில் சேர்த்து அடுப்பை சிம்மில் வச்சு ஒரு தடவை கிண்டி விட்டு 3/4 கப்பு வெல்லம் சேர்த்துருக்கேன். 3/4 கப்பு வெல்லம் சேர்த்து இது லைட்டாக கிண்டி விடலாம். நான்ஸ்டிக்காக இருந்தால் உங்களுக்கு ஜாஸ்தி ஒட்டாத லைட்டாக கிண்டி விட்டுட்டு ஒரு 3/4 கப்பு வெல்லம் சேர்த்துக்கிறேன். 3/4 கப்பு வெல்லம் சேர்த்து இது மண் இல்லாமல் சுத்தமான வெல்லமாக இருக்கிறதுனால நான் அப்படியே சேர்க்குறேன். உங்களுக்கு வெல்லமில் மண் இருக்க மாதிரி இருந்தால் கரைச்சி வடிகட்டி சேர்த்துக்கலாம். வெல்லம் நல்லா கரையிற வரைக்கும் நல்லா கிண்டி விட்டுக்கலாம். நல்லா அரிசி மாவை நல்லா உடச்சி விட்டு கரண்டியாலே நல்லா மசித்த மாதிரி நல்லா கிண்டி விட்டுக்கலாம். நல்லா இந்த அளவுக்கு கிண்டி விட்டதுக்கப்புறம் இதில் இப்போது வேர்க்கடலை வச்சுருக்கோம் இல்லையா, வேர்க்கடலை எள்ளு அரைச்சி வச்சுருந்ததை சேர்த்துக்கலாம். 1 கப்பு துருவிய தேங்காய் சேர்த்துட்டு ஏலக்காய் தூள் கொஞ்சம் சேர்த்துக்கிட்டு ஒரு கல் உப்பு சேர்த்துக்கணும். கட்டாயம் எந்த ஸ்வீட் செய்தாலும் ஒரு சின்ன கல் உப்பு சேர்த்தாதான் இனிப்பு சுவை நல்லாயிருக்கும். நல்லா ஒரு 2 நிமிஷம் அடுப்பு சிம்மில் வச்சுட்டு ஒரு 2 நிமிஷம் கிண்டி விட்டுடலாம். போதும், அவ்வளோதான். கேஸ் ஆஃப் பண்ணிவிட்டு இது நல்லா ஆறட்டும். அந்த கொஞ்சம் அரிசி மாவு கட்டியாக இருக்கிற மாதிரி இருக்கும். அதை நம்ம ஆறதுக்கப்புறம் கையாலே நல்லா மசிச்சு விட்டுக்கலாம். அது கொஞ்சம் கட்டியாக இருந்தாலும் உங்களுக்கு நல்லாயிருக்கும். சாப்பிடும்போது கொழுக்கட்டை சூப்பராக இருக்கும். அவ்வளோதான், நல்லா ஆறிடுச்சு. இப்போ கையில் லைட்டாக எண்ணெய் தடவிட்டு நல்லா மாவை நல்லா பிசைஞ்சிக்கலாம். எவ்வளோ நல்லா சாஃப்டாக இருக்குது பாருங்கள். நல்லா சாஃப்டாக வந்திருக்கு. நல்லா இந்த மாதிரி நல்லா கட்டியாக இருக்கிறத உடச்சி விட்டுக்கலாம். இது அப்படியே இருந்தாலும் நல்லாயிருக்கும் சாப்பிட. அரிசி மாவு கொஞ்சம் கட்டியாக இருந்தாலும் கடித்து சாப்பிட்றதுக்கு சூப்பராக இருக்கும். கொழுக்கட்டை டேஸ்ட்டு வேறு லெவலில் இருக்கும். இப்போது நல்லா நம்ம கொழுக்கட்டை பிடிச்சி வச்சுக்கலாம். உங்களுக்கு எந்த ஷேப்பில் வேணுமோ அந்த ஷேப்பில் நம்ம பிடிச்சி வச்சுக்கலாம். நீங்கள் இப்போ தான் ஃபஸ்ட் டைம் நம்ம சேனலில் பார்க்குறீங்கன்னா மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணி பெல் ஐக்கானை கிளிக் பண்ணிக்கோங்க. நம்ம வீடியோஸ் பிடிச்சா ஒரு லைக் போட்டு கமெண்ட் பண்ணுங்கள். நம்ம சேனல்லேயே இன்னும் நிறைய கொழுக்கட்டை ரெசிபிஸ் அப்லோட் பண்ணியிருக்கேன், பாருங்கள். மற்ற ரெசிபிஸும் பார்த்துட்டு கமெண்ட் பண்ணுங்கள். கண்டிப்பாக இந்த கொழுக்கட்டையை ஒரு தடவை ட்ரை பண்ணி பாருங்கள். வீட்டில் எல்லாருக்கும் ரொம்பவே பிடிக்கும், விரும்பி சாப்பிடுவாங்க. எப்படி செய்தேன்னு கேட்பாங்க. அந்தளவுக்கு டேஸ்ட் நல்லாயிருக்கும். வேர்க்கடலையும் எள்ளையும் அரைச்சி போட்டிருக்கோம் இல்லையா, அதோட டேஸ்ட் வேறு லெவலில் இருக்கும். ஸ்மெல்லும் சூப்பராக இருக்குது. இது கிண்டும் போதே அவ்வளோ ஸ்மெல்லு சூப்பராக இருந்தது ஸ்மெல்லே. இப்போ நல்லா இட்லி பானையில் நல்லா தண்ணி கொதிக்கட்டோன்னு எல்லா கொழுக்கட்டையும் உருட்டி இட்லி பானையில் வச்சு கரெக்டாக 10 நிமிஷம் வெந்தால் போதும். 10 நிமிஷத்தில் ஒரு கொழுக்கட்டை ரெடி ஆகிடுச்சு. நல்ல சாஃப்டான கொழுக்கட்டை ரெடி. நீங்களும் இதே மாதிரியே ட்ரை பண்ணி பாருங்கள். ட்ரை பண்ணி பார்த்துட்டு மறக்காமல் கமெண்ட் பண்ணுங்கள். தேங்க்ஸ் ஃபார் வாட்சிங்.